சரி மாதாஜி. ரொம்ப ஓகே. இருக்க முடியல மாதாஜி. அதுதான் மாதாஜி. ஆஸ்பத்திரி ட்ரீட்மெண்ட் போகறதுனால மாதாஜி வர முடியல. ஆ, அதனால தான் மாதாஜி. சாரி மாதாஜி. கோயம்புத்தூர் பக்கம் தானே? அதனால हरे தான் மாதாஜி हरे வரலான்னு தான் कृष्ण ओम நினைச்சேன். नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय हरे कृष्ण ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वरूपतथा मया ददाति स्वपदाधिकं हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधाकान्त नमस्तुते and by the way, those are it will have Kama Vishnu Padaya Krishna Krishna Srimati Bhakti Vedanta Swami Devani Namaste Saraswati Devi Gaurani Pracharini Motivation Sanyavadi Pasatata Satarini Jai Shri Krishna Jai Tanya Prabhu Nityananda Shri Advaita Gadadara Shri Acharya Gaura Bhakta எல்லாரும் ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா, ஹரே ஹரே கிருஷ்ணா, கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா, கிருஷ்ணா ஹரே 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 ஹரே, ஹரே ஹரே ராமா ஹரே ராமா, ராமா ஹரே ராமா, ராம ராமா, ராமா ஹரே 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே Krishna, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா, கிருஷ்ண கிருஷ்ண கிருஷ்ணா, கிருஷ்ணா ஹரே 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 ஹரே, ஹரே ஹரே ராமா ராமா, ஹரே ஹரே ராமா ராமா, ராம ராமா, ஹரே ஹரே. இது எத்தனாவது முப்பத்தி பஸ் ஜெய 11th ஜெய chapter, மாதாஜி, ஜெய ஜெய 52 Mataji. 52. ஜெய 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 மாதாஜி. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா ஜெய ஜெய Jai ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த. ஜெய Nityananda, அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த பிருந்தா ஜெய Jai அத்வைத சந்திர ஜெய கௌர Advaita பக்த Chandra, விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த. जय अद्वैत चंद्र जय Jai गौरव गोविंद ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ओम तत्सत तेना प्रेम तुम्हारा प्रेम गाथा तरा अवश्य करी बिना कृपा तुम्हारा उपारा ದೇಹ ಪ್ರಮಾದಿನ ದೊಮರ ಪ್ರೇಮ ಕಡದರ அவசிய கரிபென கரிப தொமர உபர. மன்னரின் திடமான உறுதியை கண்ட பட்டாச்சாரியார் அறிவித்தார். முழுமுதற் கடவுள் தூய பிரேமையினால் மட்டுமே அணுகப்படுகிறார். ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் மீதான உங்களுடைய பிரேமை மிக மிக ஆழமாக இருப்பதால் அவர் உங்களின் மீது கருணை கொள்வார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஹரே கிருஷ்ணா என்ன மாதாஜி. கதை போயிட்டு இருக்கு இது படிங்க இந்த பொருளுரை. பிரதாபருத்ரர் பகவானாகவே அவர் நினைச்சிட்டார் மாதாஜி. திடமான உறுதியா இருக்கார் மாதாஜி. அவரை பகவானை பார்க்கணும் அப்படின்ட்டு. வெரி நைஸ் அதுக்கு பட்டாச்சாரியார் அவருக்கு சமாதானம் சொல்றாரு. பார்க்க கண்டிப்பா முடியலன்னா என்ன பண்ணுவாரு மாதாஜி பா உயிரை கூட விட்டுருவாரு மாதாஜி. பர்ஃபெக்ட் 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 அவ்வளவு ஒரு திடமா இருக்கார் மாதாஜி அவரு. நோ ப்ராப்ளம் பர்ஃபெக்ட் படிங்க பர்ஃபெக்ட் மாதாஜி படிங்க படிக்கட்டுமா? இத்தகு உறுதியே முதல் தகுதியாகும். இது இருக்கா? சுவாமியினால் இருங்க. இத்தகு உறுதியே முதல் தகுதியாகும். இது ரூப கோஸ்வாமியினால் உபதேசாமிர்தம் 3 உறுதி செய்யப்பட்டுள்ளது. உற்சாகான் நிச்சயாத் தைரியாத் ஒருவன் திடமான உறுதியுடன் திடமான நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். பக்தி தொண்டில் ஈடுபடும் போது அந்த திடமான உறுதியினை தக்க வைப்பது அவசியமாகும். அப்போது கிருஷ்ணர் அந்த தொண்டினால் திருப்தி அடைவார். ஆன்மீக குருவினால் பக்தி தொண்டின் பாதையினை காட்ட இயலும். சீடன் அதன் கொள்கைகளை பிறழாமல் உறுதியாக பின்பற்றினால் அவன் நிச்சயமாக கிருஷ்ணரின் கருணையினை பெறுவான். இது சாஸ்திரத்தில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. கிருஷ்ணர் 3 விஷயத்துல ரொம்ப ப்ளீஸ் ஆவாராம். ஒன்று கம்பேஷன். ஹியூமன் பீயிங்ஸ் ரொம்ப கம்பேஷன் மற்றவங்க கிட்ட இருந்தா ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஸ் பண்றதுக்கு. ரெண்டாவது கிருஷ்ணர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகிறது எல்லாருமே அப்பா பேச்சு கேட்குற மாதிரி அவர் சாஸ்திரத்தின் பேச்சு கேட்டால் அவர் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆவார். சாஸ்திரத்தின் பேச்சு அப்படின்னா பேசிக்லி சாஸ்திரம் சொன்ன வழியில் அதாவது இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடியே செலிபஸி,
இப்போ கிரகஸ்த ஆசிரமம் அந்த மாதிரி அந்த செல்ஃப் டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணா. இந்த ரெண்டு மூணாவது வந்து ஒரு குருவை வழிபட்டா. இந்த 3 விதத்துல யூ கேன் இம்ப்ரெஸ் கிருஷ்ணா அப்படின்னு. எப்படி ஒன்று வந்து வெரி கிளியர்லி நம்ம செல்ஃப் கண்ட்ரோலாக இருக்கிறது. அதுக்கு முன்னாடி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வந்து ப்ளீஸ் பண்ணணும்னா எல்லா ஜீவராசிகளோட கம்பேஷன் வித்யா விநியாசம் பண்ணி. மூணாவது ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர். அதில் 2 தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ததாபி கேயாமி ஏக உபாயா ஏயி உபாயா கர பிரபு தேகி பேக யா ஹாயா. ஹரே கிருஷ்ணா. तदाभिजागिये आमि एक उबाया ये உபயகர பிரபு தேஹி பேயஹயா. மொழிபெயர்ப்பு. பின்னர் சர்வபாம பட்டாச்சாரியா, நீங்கள் அவரை நேரடியாக காண ஒரு வழி இருக்கிறது என்று சொன்னார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சர்வபாம பட்டாச்சாரியா சொல்றாரு, நீ வந்து நேராவே பார்க்கலாம் அவரை அப்படின்னு சொல்லி அவரு வந்து ஒரு ரூட் சொன்னாரு. ரைட். அதாவது ஆம், ஆம், நீ வந்து நேராவே பார்க்கலாம்னா எந்த மோட்டிவும் இல்லாம எதுவுமே இல்லாம கிளீன் டூப்ளிசிட்டி இல்லைன்னு. அதாவது மனசுல ஒண்ணு வச்சுட்டு உள்ள ஒண்ணு. இப்ப நம்ம கூட கெஸ்ட் வந்தா வந்துட்டு வாங்க வாங்க அப்படின்னு, ஐயோ எதுக்கு தான் வந்தாங்களோ அப்படின்னு நினைப்போம் நம்ம. அந்த மாதிரி இல்லாம டைரக்டா சிம்பிளா இருக்கிறவங்களை கண்டா பிடிக்கும். அதனால சர்வபாமா பட்டாச்சாரியா என்ன சொல்றாருன்னா, நீ வந்து அவரை டைரக்டாவே பார்க்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. ரத யாத்ரா தீனே பிரபு சாபா பக்த ஜானா ரத ஆகே நிற்க கரீபேன பிரேமாவிஷ்ட ஹானா. तदत्र नितेन प्रभु सबभक्त लज्जा राधा के त्रिनित्या கரிபேனே பிரேமே விஷ்டகாஞ்சா. ரத யாத்திரை திருவிழா அன்று ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பகவான் ஜெகநாதனின் முன்பாக பெரும் பரவசத்துடன் ஆடுவார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ரத யாத்திரா அப்போ ஸ்ரீகிருஷ்ண சைதன்யா பிரபு எப்படி ஆடுவாரு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பிரேமாவிஷே புஷ்போத்யானே கரிவேணு பிரவேஷா செய் காணே ஏகல துணி சாந்தி ராஜவேஷா. ஹரே கிருஷ்ணா. प्रेमावेश பிரேமாவே त्याने करीबेन प्रवेशा செய் காலே ஏ காலே தூமி சாடி ராஜாவேசா. மொழிபெயர்ப்பு. அந்த ரத யாத்திரை விழா நாளில் பகவான் முன் நடனமாடிய பிறகு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு குண்டிகா தோட்டத்திற்குள் நுழைவார். அந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் அரச உடை இல்லாமல் தனியாக அங்கு செல்ல வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, ரூட் சொல்றாரு, நீ ராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணாம ரத யாத்திரா நாள் வந்து குண்டிச்சா இடத்துல போயிடுங்க அப்படின்னு. கிருஷ்ண ராசா பாஞ்சாத்யாயா கரிதே பாத்தனா ஏகலே ஆதி மகாபிரபுர்யா தரிபே சரணா. कृष्ण रस पंचाध्याय करिते पटना ஏகலே ஜாயி மகாபிரபுர தரிபே சரணா. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு குண்டிசா தோட்டத்தினுள் நுழையும் போது நீங்களும் அங்கே சென்று கிருஷ்ணருடனான கோபியர்களின் நடனம் குறித்த ஸ்ரீமத் பாகவதத்தின் 5 அத்தியாயங்களை உரைக்க வேண்டும். இந்த வழியில் நீங்கள் மகாபிரபுவின் தாமரை திருவடிகளை பற்றி கொள்ள இயலும். ஸோ ரொம்ப ஈஸியா என்ன சொல்றாங்கன்னா, நீ டைரக்டா உள்ள போயிட்டு குண்டிச்சா இல்லை, நீ வந்து 5 சாப்டர்ஸ் ஆஃப் ஸ்ரீமத் பாகவதம் வந்து நீ சொல்லு அப்படின்னு சொல்றாரு. ஸோ அந்த விஷயத்துல பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவர் இம்ப்ரெஸ் ஆயிடுவாரு அப்படின்னு. ஸோ கோபி கீதம் எவ்வளோ பிடிச்சிருக்கு அவருக்கு அப்படின்றத இங்க சொல்றாரு. பாக்ய ஞான நானி பாக்ய ஞான நாகி சே காளி கிருஷ்ண நாம சுனி ஆலிங்கன கரீபேனா து மாயா வைஷ்ணவ ஜானி. भाग्य ज्ञानानाहि काले कृष्ण नाम सुनि आलिंगन करिबेना तोमाय வைஷ்ணவ ஜானி. பகவான் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு பிரேமையின் பரவசத்தில் வெளிப்புற உணர்வற்று இருப்பார். அச்சமயத்தில் நீங்கள் ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து அந்த அத்தியாயங்களை உச்சரித்தால் அவர் உங்களை ஒரு தூய பக்தராக நினைத்து அரவணைப்பார். பொருளுரை. ஒரு வைஷ்ணவர் பரம்பொருளை உணரும் பாதையில் ஈடுபட்டுள்ள மற்றொரு வைஷ்ணவரின் முன்னேற்றத்திற்கு உதவுவதில் எப்போதும் தயாராக உள்ளார். தூய வைஷ்ணவர் என்னும் மன்னரின் நிலையினை சார்வபௌம பட்டாச்சாரியால் புரிந்து கொள்ள முடிந்தது. மன்னர் எப்போதும் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினை எண்ணிக்கொண்டிருந்தார். பட்டாச்சாரியனும் அவர் மகாபிரபுவை அணுகுவதற்கு உதவ விரும்பினார். ஒரு வைஷ்ணவர் எப்போதும் கருணையுள்ளவராக உள்ளார். குறிப்பாக திடமான உறுதியுடன் திடவரதா பக்தியில் முன்னேற விரும்பும் பக்தனை காணும்போது அவர் கருணை கொள்கிறார்.
எனவே பட்டாச்சாரியார் மன்னருக்கு உதவுவதற்கு தயாராக இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதேவி வாழ்வோம். ஸோ பேசிக்கலி என்ன சொல்ல வராங்கன்னா, வைஷ்ணவர் வந்து எப்பவுமே ரொம்ப கம்பேஷனேட்டாக இருப்பார், ரைட், டிவோட்டி கிட்ட. அதனால வந்து எப்பவுமே ஸ்பெஷலி எப்போன்னா அந்த டிவோட்டி எப்போ அவர் ரொம்ப கருணை இருப்பாருன்னா, ஆம், ரொம்ப திருடமாக பக்தியில் இருக்கணும் இருக்கிற வைஷ்ணவை பார்த்தா ரொம்ப ரொம்ப கருணை இருக்காரு. அதனால பக்தாச்சாரியா வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவர் ரெடியாக இருக்காரு. रामानंद राया जी तुम्हारा प्रेम गुना प्रभु आगे कहते कबूरा पीरी हेलमाना रामानंदराया जी तोमारा प्रेम गुण प्रभु आगे कही दे प्रभुर प्रिय केல மனா மகாபிரபுவின் மீதான உங்களுடைய தூய அன்பை பற்றி ராமானந்தராயர் இன்று விளக்கியதால் மகாபிரபுவின் மனம் ஏற்கனவே மாறியுள்ளது. பொருளுரை. முதலில் மகாபிரபு மன்னரை காண துளியும் விரும்பவில்லை. ஆனால் பட்டாச்சாரியார் மற்றும் ராமானந்தராயரின் அதீத முயற்சிகளால் மகாபிரபுவின் மனம் மாறியது. பக்தர்களுக்காக மன்னருடைய சேவையினால் மன்னரின் மீது கிருஷ்ணர் கருணை கொள்வார் என்பதை மகாபிரபு ஏற்கனவே அறிவித்திருந்தார். கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெறுவதற்கு இதுவே வழிமுறை. கருணை இருக்க வேண்டும். அதன் பின்னர் கிருஷ்ணரின் கருணை அதன் பின் கிருஷ்ணரின் கருணை இறங்கி வரும். யக்ஷ நாகரி குரு அபி. சரி படிங்க. வேற யாராவது படிங்க. முதலில் நான் படிக்கிறேன் மாதாஜி. முதலில் முன்னேற்றம், கிருஷ்ண உணர்வில் முன்னேற்றம் பெறுவதற்கு இதுவே வழிமுறை. முதலில் பக்தனின் கருணை இருக்க வேண்டும். அதன் பின்னர் கிருஷ்ணரின் கருணை இறங்கி வரும். எஸ்ய பிரசாதாத் பகவத் பிரசாதோ எஸ்ய பிரசாதான் நகதி குதோபி. எனவே நம்முடைய முதல் கடமை ஆன்மீக குருவினை திருப்தி செய்வதாகும். அவர் பகவானின் கருணையினை ஏற்பாடு செய்வார். சராசரி மனிதன் முதலில் ஆன்மீக குருவிற்கு அல்லது பக்தனுக்கு சேவை செய்ய தொடங்க வேண்டும். அப்போது பக்தனின் கருணை மூலமாக பகவான் திருப்தி அடைவார். பக்தனின் தாமரை திருவடிகளுக்கு தூசியினை தனது தலையில் பெறாத வரையில் முன்னேற்றத்திற்கு எந்த வாய்ப்பும் இல்லை. இது பிரகலாத மகாராஜரின் கூற்றினால் ஸ்ரீமத் பாகவதத்திலும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. நைஷாம் மதிஸ் தாவத் மதாஜி உருக்ரமாங்கிரிம் ஸ்பிருஷத்யானர்த்த பகமோ யத் அந்த அர்த்தக மகியசாம் பாத ரஜோபிஷேகம் நிஷ்கிஞ்சனானாம் ந விரணீத யாவத். தூய பக்தரை அணுகாவிடில் பரமபுருஷ பகவானை புரிந்து கொள்ள இயலாது. ராமானந்தராய, சர்வபௌம பட்டாச்சாரியார் ஆகிய இருவரையும் மன்னர் பிரதாபருத்ரர் வழிபட்டார். இவ்வாறாக அவர் தூய பக்தர்களின் தாமரை திருவடிகளை தொட்டு அதன் மூலமாக ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவினை அணுக முடிந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ பியூர் டிவோட்டி எப்படி அப்ரோச் பண்ணணும்னு ஒரு ஷார்ட்கட் கொடுக்குறாரு. கிருஷ்ணர் எப்படி அப்ரோச் பண்ணணும்னு இன்னொரு ஷார்ட்கட் கொடுக்குறாரு. ஃபர்ஸ்ட் கிருஷ்ணர் மேலே கொஞ்சோண்டு ஆசை எங்கேயோ இருந்தால் தான் பியூர் டிவோட்டி கனெக்ட் பண்ண முடியும். இப்போ பியூர் டிவோட்டி வந்தால் அவங்களோட மியூசியனால கிருஷ்ணர் வந்துடுவார். இப்போ வந்து பம்பர் ஆஃபர் 2 பேர், ராமநகரா என் சர்வபாம பட்டாச்சாரியா 2 பேர் இருந்தால் ஆப்வியஸ்லி என்ன ஆகும், கண்டிப்பாக அவர் வந்து மீட் பண்ணி தான் ஆகணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ராமநந்தராய் யாரோட இன்கார்னேஷன்? கேட்கல. அர்ஜுனன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அர்ஜுனா அண்ட் விஷாக சைக்கி. சர்வபாமா பட்டாச்சாரியா யாரு? நாளைக்கு தேடி கண்டுபிடிச்சிட்டு வாங்க. சர்வபாமா பட்டாச்சாரி அனுமார மாதாஜி. இல்ல, தப்பு. சர்வபாமா பட்டாச்சாரியா யாருன்னு நீங்க நாளைக்கு செக் பண்ணிட்டு வாங்க. அனுமான் இல்லவே இல்லை. அது வந்து அனுமான் வந்து இது முராரி குப்தா இவர்ல. ஓகே. शुनि गोचा पाति रामाने सुखे उपाजिला प्रभु रे मिलिताये मंत्राना द्रद கைலா. மல்லிகா மாதாஜி கொஞ்சம் ஸ்க்ரீன் ஷேர் பண்ண முடியுமா நீங்க இன்னைக்கு? இப்போ
பண்றேன் மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. கோவஸா ஷேர் யாராவது படிங்க 15. படிக்கிறீங்களா யாராவது? பிரேமா மாதாஜி படிங்க. ம். शुनि गजपति रमने सुख उपजिला பிரபுரே மிளிதையே மந்திரணா திருட கைலா. பட்டாச்சாரியாரின் அறிவுரையை ஏற்று அவரது உபதேசங்களை கடைப்பிடிப்பதில் மாமன்னர் பிரதாபருத்ரர் மிகவும் உறுதியுடன் இருந்தார். இதனால் அவரது மனதில் தெய்வீக மகிழ்ச்சி எழுந்தது. ஹரே கிருஷ்ணம். ஸோ இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொல்றாரு. அவர் வந்து ஆல்ரெடி அந்த பாவத்தில் இருக்கிறதால அவர் ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. ஸோ தெய்வீக மகிழ்ச்சின்னா அவர் ரொம்ப எக்ஸைட் ஆயிடுறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? எத்தனை ஸ்லோகம் மாதாஜி? ஸ்க்ரீனா தெரியல எனக்கு, ஒரு செகண்ட். 60 60 60 மாட்டாது. 60 सुनी गजपति रमणे सुखे उपजिला प्रभु रे मिलिना ए मंत्राय दृढ़ कैला. அது படிச்சாச்சு மாதாஜி. स्नान यात्रा काबे हावी पूछिला बात तेरा बट्ट काहे तीना दीना आचार्य यात्रा रे. स्नान यात्रा का बेहबे पूछिला बत्रा बत्ते का के दीना दीना ஆச்சாரிய யாத்ரா ரே. மொழிபெயர்ப்பு. ஜெகநாதரின் நீராட்டு விழா ஸ்நான யாத்திரை எப்போது நடைபெறும் என்று பட்டாச்சாரியாரிடம் மன்னர் கேட்டபோது பட்டாச்சாரியார் விழாவிற்கு இன்னும் 3 நாட்கள் மட்டுமே உள்ளன என்று பதிலளித்தார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்ன சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன ஸ்க்ரீன் தெரியுதா உங்களுக்கு? தெரியுது மாதாஜி, தெரியுது மாதாஜி. தெரியுது மாதாஜி, வாய்ஸ் தான் ரொம்ப கம்மியா இருக்கு. இல்லை, நான் ஷேர் பண்ணல, மல்லிகா மாதாஜி ஷேர் பண்றாங்க, அதை கேட்டேன். ஸோ ஒரு செகண்ட். தெரியலையா ஸோ மாதாஜி? தெரியுது. கிங்க வந்து பட்டாச்சாரியா கேட்குறாரு, இந்த மாதிரி ஸ்நான யாத்ரா ஜெகநாத் முடிஞ்ச உடனே பட்டாச்சாரியா வந்து 3 நாள்ல அந்த செரிமனிக்கு முன்னாடி எல்லாரும் பேசிக்கலி என்ன டைம் வந்து ராஜா மீட் பண்ணலாம் அப்படின்னு அவங்க பிளான் பண்றதை சொல்றாங்க. அந்த பிளான் தகுந்த மாதிரி இவங்க பர்ஃபெக்டா ஃபாலோ பண்றாங்க. ரைட்? ஸோ இந்த ஃபங்க்ஷனுக்கு 3 நாள் தான் இருக்கு அப்படின்னு சொல்லி காஷனை கொடுக்குறாங்க. ராஜரே பிரபோதியா பட்டா கேல நிஜாலயா நான யாத்ரா தீனே பிரபுர ஆனந்தா ஹிருதயா. ராஜரே பிரபுதியா பட்டகேலா நிஜலயா சான சத்ர தீனே பிரபுரா ஆனந்த ஹிருதயா. மன்னருக்கு இவ்வாறு ஊக்கமளித்து விட்டு சர்வபமா பட்டாச்சாரியார் தமது இல்லத்திற்கு திரும்பினார். பகவான் ஜெகநாதரின் ஸ்தான யாத்திரை நாளன்று ஸ்ரீ சைதன்ய மகா பிரபு இதயத்தில் மிக்க மகிழ்ச்சியுடன் இருந்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்நான யாத்திரா அப்புறம் அவர் சமகுஷில இருந்தார். யாரு? நம்ம ஜெகநாத் சாண அப்புறம் ஆப்வியஸ்லி 2 பேருமே குஷி. ஒரு சைட்ல வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யாவும் குஷி, இங்க வந்து பிரதாப் ருத்ராவும் குஷி அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஹரே கிருஷ்ணன். ஸ்நான யாத்ரா தேவி பிரபுரா ஹைலாபாட சுகா ஈஸ்வரேரா அனவசரேயா ஹைலாபாட துகா. ஸ்நான ஜாத்ரா தேஹி பிரபுர கைல பட சுக ஈஸ்வரே ரே அனவசரே பாயில பட துக்க. பகவான் ஜெகநாதரின் ஸ்நான யாத்திரையை கண்டு ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பெரிதும் மகிழ்ச்சியுற்றார். ஆனால் அந்த விழாவிற்கு பிறகு பகவான் ஜெகநாதர் ஓய்வெடுத்த காலத்தில் அவரை காண இயலாததால் சைத்தன்ய மகாபிரபு மிகவும் வருத்தமுற்றார். பொருளுரை: ரத யாத்திரை திருவிழாவிற்கு 15 நாட்கள் முன்பாக நடைபெறும் ஸ்ரீ ஜெகநாதரின் ஸ்நான யாத்திரை நிகழ்ச்சிக்கு பின்னர் ஜெகநாத விக்கிரகத்தின் திருமேனியில் மீண்டும் வண்ணம் தீட்டப்படுகிறது. இது முடிவுறுவதற்கு சுமார் 15 நாட்கள் ஆகின்றது. இந்த காலமானது அனவசர என்று சொல்லப்படுகிறது. பகவான் ஜெகநாதரை தினமும் தரிசிப்பதற்காக தினமும் கோயிலுக்கு செல்பவர்கள் பலர் உள்ளனர். ஸ்நான யாத்திரைக்கு பின்னர் வரக்கூடிய ஜெகநாதரின் ஓய்வு காலம் அவர்களுக்கு தாங்க இயலாததாக அமைகிறது. கோயிலில் பகவான் ஜெகநாதருடைய தரிசனம் இல்லாததால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு மிகவும் வருந்தினார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ என்ன நடக்குது அப்படின்றத காட்டுறாங்க. இப்போ வந்து அவரு
எவ்ரிடே அவர் போவார், அது தெரியும். ஸோ அவர் குளிச்ச உடனே அவர் வந்து போறது அதுதான். இப்போ வந்து இவ்வளோ நாள் வந்து பார்க்காம இருந்தார் இல்லையா? இப்போ நம்மளே இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணும். ஏதாவது ஊருக்கு போயிட்டு இருந்தோம்னா நம்ம கிருஷ்ணரை பார்க்க முடியலன்னா நம்மளுக்கு ஒரு உறுத்தல் தோணும், கரெக்டா? அதுதான் இங்க சொல்றாங்க. இவருக்கும் அதே மாதிரி ஒரு உறுத்தல் தோன்றுது அப்படின்ற ஃபீலிங். அதனால இவர் வந்து அவ்வளோ நாள் அப்புறம் பார்க்கறதுனால அவள் அவ்வளோ ஆர்வம் இருக்கு. நம்ம இவ்வளோ குட்டியா இருக்கிற நம்மளுக்கே பிகினிங்லேயே இப்போ நானே எடுத்துக்கோங்க, ரொம்ப நாள் டெல்லி அங்கே இருக்கேன். இத்தனைக்கும் கெஸ்ட் ஹவுஸ்ல தான் இருந்திருக்கேன். கோயிலுக்கு ஆக்சஸ் இருக்கு, பூஜைக்கு ஆக்சஸ் இருந்தாலும் நம்ம இப்போ யாத்ரா போனாலும் அதே ஃபீலிங் வரும். நம்ம கிருஷ்ணருக்கு பால் ஊட்டலையே அப்படின்னு. ஐம் ஷுர் நீங்க எல்லாருக்கும் அதே ஃபீலிங் நிறைய தடவை வரும். அதே மாதிரி அவர் என்னதான் அவரே இருந்தாலும் அவர் டிவோட்டி ஸ்தானத்துல இருக்கிறதால அந்த பாவம் அவருக்கு ரொம்ப டாமினேட் ஆகுது அப்படின்றத இங்க சொல்றாங்க. गोपी भावे विरहे प्रभु व्याकुल नाना आला नाता गेले प्रभु सापारे चाडिया. गोपी भावे विरहे प्रभु व्याकुल हजा आलालाना देखेला प्रभु साबरे சாடியா. கிருஷ்ணரின் பிரிவில் கோபியர்கள் உணர்ந்து அதே வருத்தத்தினை ஜெகநாதரின் பிரிவினால் ஸ்ரீ சைதன்ய மகாபிரபு உணர்ந்தார். இந்நிலையில் அவர் தமது சங்கத்தினர்கள் அனைவரையும் கைவிட்டு ஆளால நாத்திற்கு சென்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து கோபி எல்லாம் மீட் பண்ணாரு. இப்போ வந்து ஆளால நாடு போறாரு அப்படின்றது இருக்கும். அதாவது சேம் ஆங்ஸைட்டி இருக்கு. அதனால கோபி வந்து செப்பரேஷன் இருக்கிறதுனால இந்த கண்டிஷன்ல என்னன்னா எல்லா அசோசியேஷன் அவர் விட்டுட்டு அவர் வந்து ஆலா லநாதா அப்படின்ற ஊருக்கு போறாரு. ஏன்னா அவருக்கு கோபி பாவம் வருது அப்படின்றத, அவரே கோபி அந்த இதுல தான் இருக்கிறது. அதனால பாச்சே பிரபுரணி கட்டாயிலா பக்த கானா கௌடா ஹைலா பக்த ஐஷே கைலா நிவேதனா. पाचे प्रभु ಪ್ರಭುರನಿಗಡ ಅಖಿಲ ಭಕ್ತಗಣ ಗೌಡ ಹೈತೆ பக்த ஆயிசே கைல நிவேதன. மகாபிரபுவை பின்தொடர்ந்த பக்தர்கள் அவரிடம் பூரிக்கு திரும்பும்படி வேண்டினர். வங்காளத்திலிருந்து பக்தர்கள் புருஷோத்தம கஷேத்திரத்திற்கு வந்து கொண்டிருப்பதாக அவரிடம் அவர்கள் தெரிவித்தனர். ஹரே கிருஷ்ணமதி. பூரிக்கு திரும்ப வந்துடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. எதுக்குன்னா அங்க இருக்கிறவங்க எல்லாருமே அங்க வந்துடுறாங்க. ரைட்? புருஷோத்தம் கஷேத்ரா. புருஷோத்தம் கஷேத்ரான்றது என்ன? எந்த இடம்? புரி. ஆமா, பூரி ஜெகநாதா புருஷோத்தம் கஷேத்ரா, ஜெகநாத் பூரி எப்படி வேணா சொல்லணும். அதனால அதுதான் புருஷோத்தம் கஷேத்ரா. நெக்ஸ்ட் சர்வபாமா நீலாச்சாரி ஆயில பிரபு லாலா பிரபு ஆயிலே ராஜா தானி காயிலே நகியா. सर्वभौम नीला चले ऐला प्रभु लाना प्रभु ऐला राजा தானி கहिले न किया. மொழிபெயர்ப்பு. இவ்விதமாக சர்வபௌம பட்டாச்சாரியார் பகவான் சைத்தன்யரை ஜெகநாதபுரிக்கு திரும்பி அழைத்து வந்தார். பின்னர் அவர் மன்னர் பிரதாபருத்தரிடம் சென்று பகவானின் வருகையை பற்றி தெரிவித்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவர் வந்து சர்வபௌம பட்டாச்சாரியா ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா வர சொல்றாரு. பிரதாப் ருத்தாக்கும் அவர் அப்படியே அவர் வரதை பத்தி இன்ஃபர்மேஷன் கொடுக்குறாரு அப்படின்னு. இதுதான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு கோயில்ல இருந்தாலோ இல்ல ஒரு ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் வர்றாருனாலோ இல்லை நம்ம எவ்வளோ பேருக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்குறீங்க சர்வபாமா பட்டாச்சாரியா அண்ட் ராமானந்த ராய் ரொம்ப எக்ஸால்டட் டிவோட்டி. ரத யாத்திரைக்கு முன்னாடி அவங்களுக்கு எக்கச்சக்க வேலை இருக்கும். அவங்களுக்கு மிஞ்சி நம்மளுக்கு ஒரு வேலைன்னு சொல்ல முடியாது. அப்படி இருந்தும் அவங்களால வந்து அவங்களால ஞாபகம் வச்சுக்க முடியுது பிரதாப் ரூதாவை. இதுதான் கம்பேஷன். இதை வச்சுதான் ஆண்டவனை பத்தி எஸ்டிமேட் பண்றதை தவிர நான் உண்டி போனேன், நான் உண்டி பார்த்தேன் வந்தேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியமா இவங்க கிட்ட இருந்து கத்துக்க வேண்டிய லெசன். இது எப்படி இவ்வளோ பிஸி ஷெட்யூலும் அவங்க இன்ஃபார்ம் பண்றாங்கன்னு. தெரியல மாதாஜி. இருக்கேன், ஸ்கிரீன்ல இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. கேக்குதா? அடுத்தது 26 தான். गोपीनाथाचार्य राजा के आशीर्वादकारी पेयशिनी भट्टाचार्य. இது பெருசா சின்னதா?
இன்னும் Okay, buddy. आशीर्वाद करे के हे शून பட்டாச்சாரியா சர்வபௌம பட்டாச்சாரியார் மன்னர் பிரதாபருத்தரிடம் இருந்த அச்சமயத்தில் கோபிநாத ஆச்சாரியாரும் அங்கு வந்தார். பிராமணராக இருந்ததால் முதலில் மன்னருக்கு தமது ஆசிகளை வழங்கிவிட்டு சர்வபௌம பட்டாச்சாரியாரிடம் பின்வருமாறு மொழிந்தார். கோபிநாத் ஆச்சாரியார் இப்ப புதுசா வர்றார். அங்க வந்து சேர்ந்தாரு. வந்து அவர் எல்லாருக்கும் பிளஸ் பண்றாரு. அதனால கிங்கிட்ட வந்து சர்வபௌம பட்டாச்சாரியா பிளஸ் பண்றாரு. என்ன பண்றாருன்றது இந்த இதுல இருந்து நம்ம பாக்குறோம். ரைட், கோபிநாத் ஆச்சாரியா வராரு. அங்க வந்து சர்வபௌம பட்டாச்சாரியா பிரதாப் ரூதா எல்லாரும் இருக்கிறாங்க. எல்லாரும் இருக்காங்க. ஸோ அங்கே என்ன ஆகுது அப்படின்றது நாளைக்கு பார்க்கலாம். இதோட நம்ம நிறுத்திக்கலாம். வாஞ்ச கல்பதரிதேச கிருபா சிந்துபியே வச்ச பத்திதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நம்ம அனந்த கோட்டி வைஷ்ணவ விஜய் ஸ்ரீலா பிரபாத் விஜய் நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் விஜய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நான் கொஞ்சம் கிளம்பணும், அதனால நான் வந்து உங்களை அப்புறமா மீட் பண்றேன். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா. மாதாஜி. இன்னைக்கு தானிஷ் மேம் வந்துட்டாங்க. இன்னைக்கு என் டாக்டரோட குரூப் டிஸ்கஷன் இன்னொரு ரவுண்ட் இருக்கு. அதனால நான் டெல்லியில இருந்து குருக்கம் போறேன். ஸோ அதனால மேம் ஐ மெசேஜ் யூ. தேங்க்யூ மேம். ஹரே கிருஷ்ணா. யுவர் பிளெஸிங்ஸ் அண்ட் ஹரே எல்லார் கிருஷ்ணா பிளெஸிங்ஸ். மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா தேங்க்யூ தேங்க்யூ. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கான்டாக்ட் தேங்க்யூ. பண்ணீங்களா மாதாஜி? ஹரே நேற்று கிருஷ்ணா. பண்ண முடியல பிரபு, இந்த இதுலயே டைட்டா இருந்தேன். நான் இன்னைக்கு ஈவினிங் அப்படி கான்டாக்ட் பண்றேன். தேங்க்யூ பிரபு. சரி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். हरे कृष्णा माता जी। பஞ்சவத் பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓ லைவ் ஸ்ட்ரீம் ஸ்டாப் பண்ணு.